வெல்கம் டு அவர் சேனல். நம்ம சேனல் பேர் ஃபயர் ஃபிஷ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கப்பி ஃப்ரைஸுக்கு என்ன ஃபுட்டு போடுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஷியாம் சந்துரு. நான் மேலும் வீடியோஸ் நிறையா போடணுன்ட்டு ஆசைப்பட்றேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் எனக்கு வேணும். நீங்கள் லைக் ஷேர் அப்புறம் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அது நான் அடுத்து போடுற வீடியோஸ் பூரா உங்களுக்கு மேலே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுக்கு ஃபுட்டு செய்கிறதுக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் 3 ஃபுட்ஸு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஒரு கிளாத் விரிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு கிளாத் விரிச்சுக்கிட்டு இது ஒரு கோல்டு ஃபிஷ் ஃபுட்டு. இந்த கோல்டு ஃபிஷ் ஃபுட்டை உங்களுக்கு உங்கள்கிட்ட கப்பி ப்ரைஸ் நிறையா இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் நிறையாவே போடலாம். என்கிட்ட ஒரு 5 தான் இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ இது ஒரு ஆப்டிமம் ஃபுட்டு. இதை நான் 60 ருபீஸ்க்கு வாங்கினேன். இது சும்மா வீடியோக்காக நான் உங்களுக்கு கொஞ்சமாக போடுறேன். கொஞ்சமாக போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா இது ஒரு பீட்டா ஃப்ரைஸோட ஃபுட்டு, பீட்டா ஃப்ரைஸுக்கு போடுற ஃபுட்டு. இது எனக்கு கொஞ்சம் நல்லா நிறையாவே போடுங்க. இப்போ இந்த ஆப்டிமம் ஃபுட்டும் இந்த பீட்டா ஃப்ரைஸ் ஃபுட்டு கலருக்கு கொஞ்சம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது கடையில் சொல்லியிருக்காங்க, இது எப்பயுமே அம்மா போடுற ஃபுட்டை தான் நம்ம அம்மாவுக்கு போடுற ஃபுட்டு தான் நம்ம கப்பி ஃப்ரைஸ்க்கு கொடுக்கணும். அதனால் நான் இது கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை நுணுக்கலாம். நான் ஏன் இதை இந்த துணியை மடக்கி வச்சு நுணுக்கிறேன்னா, இது நான் லைட்டாக ஃபோர்ஸ் கொடுக்குறது இந்த துணி நல்லா அதை நுணுக்கி பவுடராக வச்சுருக்கோம். என் கப்பி பிறந்து 1.5 மாதம் ஆச்சு, அதனால் நான் லைட்டாக தான் நுணுக்கிறேன். உங்கள் கப்பி இன்றைக்கி பிறந்துச்சு இல்லைனா பிறந்து ஒரு வாரம் ஆச்சுன்னா நீங்கள் நல்லா பவுட்ரு நல்லா நுணுக்கிடுங்க. இப்போ இது கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கிறது நீங்கள் உங்கள் 1 வாரம் பிறந்த கப்பிக்கு போடுங்க. இது இன்னும் நல்லா நுணுக்கணும். வாங்க நம்ம நுணுக்கலாம். நான் வீடியோ கடைசியில் இந்த ஃபுட்டை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள்கிட்ட கப்பி ஃப்ரைஸ் நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் 2 பிஞ்ச் 3 பிஞ்ச் போடுங்க. என்கிட்ட கப்பி ஃப்ரைஸ் 5 இருக்கிறதுனால நான் இப்படி ஒரு விரலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன். சரி, இப்போ இது நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம லாக் பண்ணிவிட்டு நம்ம கப்பி ஃப்ரைஸை போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்பயுமே வாளியை கீழே தான் வச்சுருப்பேன். இப்போ வீடியோக்காக நான் வாளியை பக்கத்தில் வச்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய கப்பி ஃப்ரைஸு. பிறந்து 1.5 மாதம் ஆச்சு. அந்த கலர் நல்லா வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பிறந்து அதான் ஃப்ரெண்ட்ஸ் பிறந்துச்சு. அப்புறம் இந்த குண்டா இருக்குது, அது செகண்டாக பிறந்துச்சு. அதனால தான் அதுக்கு இப்போ கலர் வருது. இப்போ நம்ம இந்த ஃபுட்டை போட்டுடலாம். இப்போ ஃபுட்டு நான் 1 பிஞ்ச் போடணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் 1 பிஞ்சு. நான் இப்படி போடுறதில்ல, அந்த ஃபோர்ஸுக்கு போடுறதில்ல, கீழே அந்த ஃபுட்டு கொஞ்சோண்டு கீழே விழுகும் ஃப்ரெண்ட்ஸ். அது வாய் திறக்கிறது நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். இதோ கீழே போகுது பார்த்தீங்களா, அதைத்தான் என் கப்பி ஃப்ரை சாப்பிடும். அப்புறமா நான் வாளியை மூடினதுக்கப்புறமா வாளி மூடினதுக்கப்புறமா இது சாப்பிட ஆரம்பிக்கும் மேலே ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்தது. அப்புறம் மறக்காமல் லைக் ஷேர் அப்புறம் கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.